வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நம்ம எல்லாருமே டெக்னாலஜி உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருமே அதிவேகமாக போயிட்டுருக்குறாங்க. எல்லாருக்குமே ஸ்பீடு தேவை. இது வந்து ஸ்மார்ட் ஃபோனில் இருந்தே ஆரம்பிக்கும் பாருங்கள். அதாவது நார்மல் சார்ஜர் பயன்படுத்தினாங்க, அப்புறம் ஃபாஸ்ட் சார்ஜர் பயன்படுத்தினாங்க, அதுக்கப்புறமா அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எளிமையாக சொல்லப்போனால் பஸ்ஸில் போனவங்க ட்ரெயினில் போக ஆரம்பித்தாங்க. ட்ரெயினில் போனதுக்கப்புறமா அதில் எக்ஸ்பிரஸ் பார்த்து போனாங்க. அப்புறம் ஃப்ளைட்டை நோக்கி போனாங்க. ஃப்ளைட்டை நோக்கி போகும்போது எல்லாராலேயும் ஃப்ளைட்டில் போக முடியலை. ஏன்னா ஃப்ளைட்டோட டிக்கெட் ஃபேர் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செல்வந்தர்கள் மட்டும்தான் அதில் போக முடியுங்கிற ஒரு சிச்சுவேஷன் வந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த அதாவது ஃபாஸ்ட் சார்ஜரை தாண்டி நம்ம போகும்போது, அல்ட்ரா ஃபாஸ்ட்டுக்கு போகும்போது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜரோட விலை வந்து 2000 ரூபாய் 3000 ரூபாய் வரும். ஒரு காமன் மேனால் வாங்க முடியாது. அந்த காமன் மேனும் அந்த தொழில்நுட்பத்தோடைய விலையை வந்து அனுபவிக்கணும். அதில் வந்து வரக்கூடிய பலனை வந்து அனுபவிக்கிறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1599 ரூபா போட்டிருக்காங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து ஒரு காமன் மேன் வாங்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு நான் இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துப்போம். இந்த சார்ஜர் எந்த மாதிரி இருக்குது, என்னென்ன வசதிகள் தந்திருக்காங்க. 30 வாட் சார்ஜர். அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுங்கிறத பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். யூடியூப்பில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு தமிழ் டெக் குருஜி சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம பேர் வரும், சேனல் பேர் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். பாக்ஸை பிரிக்கிறேன் பாருங்கள். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது சார்ஜிங் அடாப்டர் இருக்குது. அதை எடுக்கிறேன் பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போதே புரியும். ரொம்ப ப்ரீமியமாக பண்ணியிருக்காங்க. அதை ஹை கிளாஸில் பண்ணியிருக்காங்க. A1 குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. இருக்கிறதுலே பெஸ்ட்டாக தந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இது கூடவே ஒரு சார்ஜிங் கேபிள் தந்திருக்காங்க. டைப் சி சார்ஜிங் கேபிள். இந்த கேபிள் நீங்கள் எங்கே பார்த்துருக்கலான்னா OnePlus டிவைஸ் கூட இந்த மாதிரி கேபிள் வரும். அதாவது ஃபாஸ்ட் சார்ஜிங் கேபிள். இதோட விலையை வந்து பார்த்திங்கன்னா 499 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் அந்த கேபிளோட விலையும் மட்டும் வரும். நண்பா, இந்த சார்ஜிங் கிட்டு கூடவே உங்களுக்கு இந்த கேபிளும் வருது, அப்புறமா அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜரும் வருது. ரெண்டுமே 2 in 1 தந்திருக்காங்க. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னா 1 by 1 சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நண்பா, டெக்னாலஜி வைஸ் பார்க்கும்போது இது வந்து உங்களுக்கு டாஷ் சார்ஜிங்கும் சப்போர்ட் ஆகும், வாக் சார்ஜிங்கும் சப்போர்ட் ஆகும், ராப் சார்ஜிங்கும் சப்போர்ட் ஆகும், QC3+ சப்போர்ட்டட். அதாவது இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாமே இந்த ஒரு சார்ஜர் மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். எந்த விதமான ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் சரி தான். 12000 ரூபாய்க்கு மேலே போகிறீங்கன்னா அதில் இந்த மாதிரி டெக்னாலஜி தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஒர்க் சார்ஜிங், டேஷு எல்லாமே இதில் சப்போர்ட் ஆகும். எந்த ஃபோன் கிடையாது. 12000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபோனுக்கு சேஃப்டின்னு ஒரு விஷயம் கொடுக்கணுன்னா, அந்த ஃபோனு வந்து சூப்பர் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகணும்னா இந்த சார்ஜரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எல்லா விதமான ஆப்ஷனும் இதில் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஃபோனுக்கு எவ்வளோ சார்ஜ் தேவை, ஓவர் சார்ஜர்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். அதே மாதிரி மல்டி சர்க்கியூட் ப்ரொடெக்ஷன் வந்து இதில் இருக்குது. டெக்னாலஜியை வந்து புகுத்தி பண்ணியிருக்காங்க. 30 வாட் சார்ஜர். நண்பா, சார்ஜரை பார்த்துருப்பீங்க. TTG டபுள் சர்டிஃபை கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இந்த சார்ஜர் கம்மி ரேட்டில் வாங்குறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும். இல்லைனா www.kartquick.in திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன், www.kartquick.in இந்த வெப் அட்ரஸ்க்கு போனதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் அடாப்டர்னு ஒரு டேப் இருக்கும். ஆல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து Pebble PWC101 போட்டிருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதை ஆட் டு கார்ட் கொடுங்க. ஆட் டு கார்ட் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு கூப்பன் கோடு என்டர் பண்ணுறதுக்கு பாக்ஸ் வரும். இதில் வந்து TTG தமிழ் டெக் குருஜியோட ஷார்ட்கட் TTG 700ன்னு அந்த கூப்பன் அப்ளை பண்ணுங்கள். TTG 700 இந்த கூப்பன் கோடு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா, அதாவது என்டர் பண்ணதுக்கப்புறம் அப்ளை கூப்பன் கொடுங்க. இங்கே உடனே இன்ஸ்டண்ட்டாக டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 700 ரூபா உங்களுக்கு கட் ஆஃப் ஆயிரும். அப்புறம் நீங்கள் பே பண்ண வேண்டிய தொகை வந்து 799 தான். ஸோ இது வந்து ஒரு பெரிய விலை கிடையாது. காமன் மேனால் வாங்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. ஏன்னா 15000 ரூபா ஃபோன் வாங்குகிறோன்னா அதுக்கு எந்த வித ப்ராப்ளம் வரக்கூடாது. ஒரு பிராண்ட் தரக்கூடிய சார்ஜர் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா சூப்பர் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகணும், ரொம்ப அல்ட்ரா ஃபாஸ்ட்டில் சார்ஜ் ஆகணும், மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன் வேணும். அப்படி விரும்புகிறவங்க இது ஒரு விஷயமே கிடையாது. அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு வந்துடுச்சு. ப்ரோசீட் டு செக் அவுட் கொடுத்ததுக்கப்புறமா உங்கள்
ஃபுல் பேரு இல்லை டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷிப்பிங் அட்ரஸ் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் பேடிஎம் மூலிமா பே பண்ணிக்கலாம், இல்லை கேஷ் ஃப்ரீ மூலிமா பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் முடிஞ்சதுமே உங்களுக்கு ஆர்டர் ஐடி ஜென்ரேட் ஆகும். ஆர்டர் ஐடி ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் என்ன ஸ்டேஜில் இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ராக் யுவர் ஆர்டர்னு இருக்கும், இல்லைனா கீழே ஃபைண்ட் இட் ஃபாஸ்ட்டுக்கு கீழே ட்ராக் யுவர் ஆர்டர்னு ஒரு லிங்க் இருக்கும். இந்த லிங்க்குக்கு போயிட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ட்ராக்கிங் யூஆரில் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு பேமெண்ட் முடிச்சதுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஆர்டர் ஐடி ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த ஆர்டர் ஐடி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. மெயில் அட்ரஸ் என்டர் பண்ணி ட்ராக் கொடுக்கும்போது எந்த கொரியர் மூலியமாக அனுப்புனாங்க அதோட ட்ராக்கிங் ஐடி வரும். அதை நீங்கள் அந்த கொரியர்காரங்களோட அஃபிஷியல் சைட்டில் போயிட்டு அந்த ட்ராக்கிங் ஐடி போட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பொருள் எங்கே வந்துருச்சுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். தென் வந்து இன்கேஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது ஏதாவது இஷ்யூ இருந்துச்சு, பேமெண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கான்டாக்டர்ஸில் போயிட்டு வாட்ஸ்அப் இதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இஷ்யூ இருந்தால் மட்டும்தான், என்கொயரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்து வராது, அதை பார்த்துக்கோங்க. இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் மக்கள் வந்து கேட்ஜெட்ஸை பயன்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தளம், அவ்வளோதான். இந்த ஆப்ஷன் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங்.